ஓம் நமச்சிவாய. எம் குமரவேல். நீங்கள் சித்தர்களை அதிகம் வழிபடுறீங்க அப்படின்னா இதுதான் உங்களோட கடைசி பிறவி அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். ஏன்னா சித்தர்களை மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா யாருமே வழிபட மாட்டாங்க. சித்தர்களை ஊருக்கு 10 பேர் இருந்தாங்கன்னா அதில் ஒருத்தர் மட்டும்தான் சித்தர்களை வழிபடுவாங்க. சித்தர்களை வழிபடும் போதே உங்களோட கர்மா எல்லாம் நீங்குது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உண்மை. ஒரு மனிதன் பிறவி கடன் அடைக்க போகும்போது மட்டும்தான் ஒரு சித்தர்களையோ முனிவர்களையோ வழிபடுவான். மற்ற டைமில் கண்டிப்பாக வழிபடவே மாட்டான். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா சிவனடியார்கள் அப்படி தான், முனிவர்கள் சித்தர்களை தான் வழிபடுவாங்க. ஏன்னா அவங்களோட கர்மா கழிஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. அந்த நேரத்தில் மட்டும்தான் அவங்க ஒரு சித்தர் வழிபாடை எடுப்பாங்க. சித்தர் வழிபாடை மேற்கொண்டு தொடர்ந்தீங்கன்னா உங்களோட பிறவி கடனை தீர்க்கலாம். நன்றி.